Praise the Lord. Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமா இன்னைக்கு இந்த குருத்தோலை ஞாயிறு ஆராதனையில உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இதுல பங்கு பெற போகிற லைவ் முடிஞ்சு ஃபேஸ்புக் யூடியூப்ல பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சரிங்களா? நம்ம அப்படியே ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி துதிச்சு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். அநேக டிக்ளரேஷன் பண்ண போகிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். இது உங்களுடைய எல்லா டைம்லைனில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் ஏதாவது இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. எங்களுடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. அப்படியே எல்லாம் இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி துதிக்கலாமா? ஹல்லேலூயா. தேங்க்யூ ஜீசஸ். தேங்க்யூ ராபா ஷாதா ரஹலா ரிக்கி பரஹலா ஷிபா பமா மமா மமா. ஹல்லேலூயா. ரிபா பபா பமா மமா மமா. Hallelujah, hallelujah, thank you Jesus. Yes Lord, Riba Shida Kerala Radana. Amen, amen, amen. Rila Radana. Thank you Jesus. Hallelujah. Stotram. Asevadum Avi Tuimain Avi Asevadum உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. அசைவாடும் குடும்பத்தின் மீதும் ஆண்டவரே நீங்க அசைவாடினதற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. எஸ் ஜீசஸ். தீற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால். எஸ் தீற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால். ஆற்றிடுமே காயங்களை அபிஷேக தைலத்தினால். ஆற்றிடுமே காயங்களை அபிஷேக தைலத்தினால். அசைவாடும் ஆவியே
அசைய உள்ளம் நீரங்க இறங்கி வாருமே. இந்த இடம் அசைய உள்ளம் நீரம்ப இறங்கி வாருமே. துடைத்திடுமே கண்ணீரெல்லாம் கிருபையின் பொற்கரத்தால். துடைத்திடுமே கண்ணீரெல்லாம் கிருபை பொற்கரத்தால். நிறைத்திடுமே ஆனந்தத்தால் மகிழுடன் துதித்திடவே. நிறைத்திடுமே ஆனந்தத்தால் மகிழுடன் துதித்திடவே. அசைவாடும் ஆவியே தூய்மையின் ஆவியே அசைவாடும் ஆவியே தூய்மையின் ஆவியே இந்த இடமசைய என் உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய என் உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சில பேர் பல வருஷம் காயம் உங்களுடைய இருதயத்துல ஆறாத ஒரு காயம், உள்காயம். மேலே காயப்பட்டா அதுக்கு மருந்து போடலாம், அது தெரியும். ஆனால் உள்ள காயப்பட்டா அதுக்கு மருந்தும் போட முடியாது. அது அது எவ்வளோ டீப்பாக காயப்பட்டிருக்கு, எவ்வளோ ஆழமாக இருக்குது, அது வலி என்னன்னு பட்டவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். நம்ம எல்லாம் சொல்லலாம், என்ன விடு, மறந்துடு, விட்டுடு, வெளியில வா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை ஓவர் கம் பண்ணி வரவங்களுக்கு தான் அந்த வலி, வர வரைக்கும் அந்த வலி என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு சில பேர் பார்க்குறீங்க, உங்களுடைய இருதயத்தில் ஆழமாய் உங்கள் ஆவியில் நீங்கள் உங்களை ஆத்துமால காயப்பட்டிருக்கீங்க. எவ்வளோ அந்த ரணமாக அந்த காயத்தை ஆண்டவர் காட்டுறாருன்னா, அதில் அப்படியே ரத்தம் ஒழுகிட்டு இருக்கிறது, அந்த காயம் வலி உங்களால் இப்போ ஆராதிக்க கூட முடியலைங்க. தேவனை சந்தோஷமாக ஆராதிக்க வர்ஷிப் பண்ண கூட உங்கள் இருதயத்தினால முடியல. அந்த அளவுக்கு நீங்கள் காயப்பட்டிருக்கீங்க. இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு நான் இப்போ ஒரு காரியத்தை நான் சொல்லுவேன். பரிசுத்த ஆவியானவருக்கு இன்னொரு பேர் தேற்றரவாளன், அபிஷேக நாதன். அவர் அபிஷேக தைலத்தினால நம்மளுடைய காயங்களை ஆற்றுகிற தேவனா இருக்கிறார். அதான் வசனம் சொல்லுது, கில்காலில பிசில தைலம் இல்லவோ, நானே நல்ல ஔஷதமாயிருக்கிறேன், நானே உன் மருத்துவர். அவர் நமக்கு மருத்துவர். நம்மளுடைய வெளிப்படையான வியாதிகளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம உள்காயங்களுக்கும் அவர் மருத்துவராக இருந்து பிசில தைலத்தை பூசுகிற ஒரு மருத்துவராய், ஒரு அபிஷேக நாதனாய், தேற்றரவாளன், நம்ம இருதயங்களை காயங்களை ஆற்றி தேற்றுகிற தேற்றரவாளனாய், நல்ல சமாரியனாய் அவர் இருக்கிறாருங்க. அவர் இருக்கும்போது நமக்கு என்னங்க, இப்பொழுது நான் இந்த பார்த்து கொண்டிருக்கிற அந்த இன்னர் ஹீலிங்கை நான் பேசுகிறேன். ஆண்டவரே, எங்கள் இருதயத்தில் பட்ட எல்லா காயங்கள் let now இயேசுவின் நாமத்தில் let be healed in Jesus. இன்னர் ஹீலிங்கை நான் பேசுகிறேன். ஆண்டவரே, இருதய காயங்கள் ஆற்றப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியானோட ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுக்க இப்பொழுதே புத்தி கெட்டாத தேவ சமாதானம் ஒவ்வொருத்தையும் நிரப்பட்டும். இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். கிறிஸ்துவுக்குள்ள ஒருவன் இருந்து அவன் புதிய சிருஷ்டின்னு சொன்னீர் ஆண்டவரே. அப்பா, பழைய காயங்கள், கசப்பு, வெறுப்புகள் எல்லாம் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். இந்த காயங்கள் ஆறப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால். இப்பொழுதே ஆண்டவரே அப்பா, முழு இருதயத்தோடு சந்தோஷத்தோடு துதிக்கத்தக்க ஆண்டவரே, ஓ புதிதான சதையுள்ள இருதயத்தை உங்களுக்கு நீங்க கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. எல்லா காயங்கள், கண்ணீர், கசப்பு, வெறுப்புகள் இயேசுவின் நாமத்தினால்
வெளியே போய் the name of Jesus. தேவனை ஆராதிக்க கூடாதபடிக்கு, தேவனை துதிக்க கூடாதபடிக்கு முடமாக்கி வச்சிருக்கிற எல்லா முடக்கி வச்சிருக்கிற பொல்லாத பார்வோனின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால, ஓ துக்கத்தின் ஆவிகளை, துயரத்தின் ஆவிகளை இயேசுவின் நாமத்துல இப்பொழுது நான் துரத்துகிறேன் in the name of Jesus. உற்சாகத்தின் ஆவி நான் பேசுகிறேன். Spirit of joy நான் ஒவ்வொருத்தருக்கும் பேசுகிறேன். உற்சாகத்தின் ஆவி, உற்சாகத்தின் ஆவியை நிரப்புங்கப்பா. ஓ மே துதிக்க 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 ஆண்டவரே. ஓ காணப்படுகிற எல்லா காயங்கள், கசப்பு, வெறுப்புகள் வெளியேறி கம்ப்ளீட்டா ஆண்டவரே ஒரு இன்னர் ஹீலிங் உண்டானதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. புதிய மனுஷன் சாயலுக்கு ஒப்புமையான சாயல், ஓ இயேசு கிறிஸ்துவின் சாயலாய் இவங்களை நீர் மாற்றி விட்டதுக்காக நன்றி அப்பா. அப்பாவை துதிக்கிறோம். Thank you Jesus, thank you Lord. Let be healed in Jesus, a complete healing நாங்க பேசுகிறோம்ப்பா. மே துதிக்கிறோம்ப்பா. நன்றி நன்றி. ஹalleluya. Thank you Jesus, thank you Lord. தேவனை நம்ம மகிமைப்படுத்துறவர்களா அடுத்த பாடலை நம்ம பாடி ஆராதிக்கலாம். ஹalleluya. அப்பா மே ஆராதிக்கிறோம், மே துதிக்கிறோம். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை கொஞ்சம் அப்படியே உற்சாகமா பாடலாமா? வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆவியானவரே ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன். ஆராதனைக்குரிய தேவன் ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன். பணிந்து குனிந்து பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன். பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன். ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், அவரை நான் ஆராதிப்பேன். எங்க அப்பாவை நான் ஆராதிக்க வந்திருக்கிறேன். இயேசுவை ஆராதிப்பேன். ஆவியிலே ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன். உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். வெறும் வீண் வார்த்தையா இல்ல, ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன். உண்மையா சத்தியமா நான் உங்களை ஆராதிப்பேன் ராஜா. ஆராதிப்பேன். ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன். Yes Lord. உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன். ஆண்டவரே இயேசுவை அநேகருக்கு அப்படியே ஷேர் பண்ணிட்டே பாடுங்க. ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன். ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். தூதர்களோடு ஆராதிப்பேன். ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பேன். தூதர்களோடு ஆண்டவர் நமக்கு கொடுத்த தூதர்களோடு நம்ம ஆராதிச்சுட்டு இருக்கோம். ஸ்தோத்திர பலியோ அவர் நமக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளும் சொல்லி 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 இன்னைக்கு நம்ம ஆராதிக்க போறோம். ஆராதிப்பேன். ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன்.
ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன், காண்பவரை நான் ஆராதிப்பேன். காப்பவரை நம்மளை எனி டைம் 24/7 நம்மளை காக்கிறவர், நம்மளை காப்பாற்றுகிறவர், காண்கிறவர் ஆராதிப்பேன். காப்பவரை நான் ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். வெண்ணாடை அணிந்து ஆராதிப்பேன், குருத்தோலை ஏந்தி ஆராதிப்பேன். வெண்ணாடை அணிந்து ஆராதிப்பேன், குருத்தோலை ஏந்தி ஆராதிப்பேன். எப்படி ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். அவரை நான் 24/7 ஆராதிச்சிட்டே இருப்பேன், அவரை நான் துதிச்சிட்டே இருப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். வெண்ணாடை அணிந்து, வெண்ணாடை அணிந்து ஆராதிப்பேன், குருத்தோலை ஏந்தி ஆராதிப்பேன். வெண்ணாடை அணிந்து ஆராதிப்பேன், குருத்தோலை ஏந்தி ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஹல்லேலூயா. என் கூட யாருமே இல்லை, நான் தனிமையா இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்லைங்க. அதான் வசனம் சொல்லுது. இப்போ நம்ம பாடல நம்மளுக்கு 2 தூதர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. நம்ம இடது பக்கத்துல வலது பக்கத்துல நமக்கு 2 தூதர்கள் இருக்காங்களாம். நம்ம வர்ஷிப் பண்ணும்போது அவங்களும் நம்மளோட கூட சேர்ந்து வர்ஷிப் பண்றாங்களாம். அது மட்டும் இல்லாமல் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறவரா இருக்கிறார். எப்போ? வர்ஷிப் பண்ணும்போது மட்டுமா? இல்லைங்க. நம்ம தூங்கும் போது, சாப்பிடும் போது, அவரை கண்டுக்காம இருக்கும் போது கூட அவர் நம்ம கூட தாங்க இருக்கிறாரு, நமக்குள்ளதாங்க வாசம் பண்ணுகிறாரு. சரிங்களா? உலகத்தின் கடைசி பரையந்தும் எல்லா நாட்களும் எல்லா நேரமும் நான் உங்களோட கூடவே இருக்கிறேன்னு சொல்லி அவர் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரோ, ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு, வாக்கு பண்ணியிருக்கிறாரு. சரிங்களா? சும்மா சொல்லலாம் எல்லாருமே, ஃப்ரெண்ட்ஸும் இல்லை நம்ம சொந்தக்காரோ கூட வேலை செய்யணும், இல்லை எல்லா டைம்ல எல்லா நேரத்துல நான் உங்க கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். ஏதாச்சும் பிரச்சனைனா ஒரு கால் பண்ணு, நான் வந்துடுறேன்னு சொல்லி 10 கால் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு 24 மணி நேரம் 24/7 நான் உன்னோட கூட தான் இருக்கிறேன். நீ தான் அதை கண்டுக்காம இருக்க. நான் தனியா இருக்கேன், நான் என் கூட யாருமே இல்லை அப்படின்னு நீ சொல்லு. நீ அதுதான் அறிக்கைடுற. ஆனா உனக்குள்ள வாசமா இருக்கிற தேவனை நீ பாரு. உனக்கு கொடுக்கப்பட்ட தூதர்கள் அப்போ உங்களோட சேர்ந்து நீ வர்ஷிப் பண்ணும்போது, நீங்க வர்ஷிப் பண்ணும்போது உங்களால உணர முடியுங்க. உங்க சுற்றிலும் தேவ பிரசன்னம் இருக்கிறத, தேவ தூதர்கள் உலாவுகிறத உங்களால உணர முடியும். சரிங்களா? ஸோ ஆண்டவரை நம்ம ஏன் துதிக்கணும் நிறைய பேர் கேட்குறாங்க. எவ்வளோ காரியங்கள் இருக்கு. நம்மளை தூங்காம உறங்காம அவர் நம்மளை காக்கிற தேவனா இருக்கிறாரா. ஸோ நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரா. கண்ணு அப்படியே இமை மூடாமல் நம்மளை அப்படியே காக்கிற தேவனா இருக்கிறாரு. சரிங்களா? அப்போ தூங்காம உறங்காம இஸ்ரவேலை காக்கிற தேவன் தூங்காமல் உறங்காம நம்மளை காக்குறாரு, நம்ம ப்ரொடெக்ட் பண்றாரு. பொல்லாத காரியங்களுக்கு நம்மளை விலக்கி இவ்வளோ நாள் நம்மளை காத்து இருக்கிற தாயின் கருவிலே சத்ரு நினைச்சுன்னா நம்மளை அங்கேயே அழைச்சி போட்டுருக்கலாங்க. நமக்கு
எதுவுமே இல்லை. நமக்கு அந்த டைம்ல மூச்சு மட்டும் தான் இருந்தது. ஆனா அப்பவே ஆண்டவர் எலும்புகள் உருவாக்குறதுக்கு முன்னதாகவே நான் உன்னை கண்டேன், நான் உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவள், நீ என்னுடையவன் சொல்லி ஆண்டவர் நம்மள முன்குறித்து கிறிஸ்துவுக்குள்ள உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே கிறிஸ்துவுக்குள்ள நம்ம முன்குறிக்கப்பட்டவர்களாக இன்னைக்கு ஆண்டோடைய சமூகத்துல நம்ம ஒரு மனதோட ஒரு குடும்பமா நம்ம இணைக்கப்பட்டிருக்கோங்க. எங்க நீங்க இருந்தாலும் நாங்க உங்களை நினைக்கிறோம். எங்க குடும்பத்துல நீங்க ஒருத்தர், எங்க அண்ணாவா, எங்க தம்பியா, தங்கச்சியா, அக்காவா, அம்மாவா, பாட்டியா, பெரியம்மாவா, சித்தியா, அப்படிதாங்க நாங்க நினைக்கிறோம். அந்த உறவுக்குள்ளதாங்க நாங்க பேசுறோம். அது மட்டும் இல்லாம ஒரு சபை, ஒரு சர்ச், இதையும் தாண்டி நமக்கு எல்லாம் ஒரே தகப்பன் கிறிஸ்து இயேசு, அவருடைய பிள்ளைங்களா நம்ம இருக்கிறோம். ஒரு உறவுக்குள்ள, ஒரு குடும்பத்துக்குள்ள நம்ம இருக்கிறோங்க. அது ஆவிக்குரிய குடும்பங்க. மாம்சத்துல நம்ம தூரம் இருந்தாலும் ஆவில நம்ம ஒரு மனமா இருக்கிறோம். நம்ம இப்பொழுது கூட ஆண்டவரை துதிச்சு நம்ம ஆராதிக்கலாம். ஹல்லேலூயா. அவருக்கு ஆயிரம் ஆயிரம் நாமங்களுடைய தேவனா இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. அவருக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர்களை கொடுத்து கூப்பிட்டாங்க. ஏன்னா அந்த பேரை சொல்லும் போது அதோடைய என்ன சொல்றாங்க, அதோடைய சுவை, ருசி பார்க்குறோம். நம்ம அந்த டேஸ்ட் அண்ட் சி, கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பாருன்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்படி நம்ம அவருடைய அந்த பேரை மெடிடேட் பண்ணும்போது அந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில கிரியை செய்யறதா இருக்கிறது. ஸோ யெகோவா ஷாலோம் சொல்லிட்டு சமாதானத்தின் தேவன் சொல்லி யோசுவா ஒரு இடத்துல பலிபீடத்தை கட்டுறாரு. எல்லா யுத்தமும் முடிஞ்சது என் வாழ்க்கையில. இனி யுத்தங்கள் இல்லை, கலக்கங்கள் இல்லை, சண்டை இல்லை, சச்சுரவு இல்லை, ஒரு இலைப்பாறுதலான வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருக்காருன்னு சொல்லி யோசுவா சொல்லி அந்த யெகோவா ஷாலும் சொல்லி அந்த பலிபீடத்தை அவர் கற்றவரா இருக்கிறாரு. யெகோவா நீசியேன்னு சொல்லி ஜெயத்தை கொடுத்தீங்கன்னு சொல்லி அந்த பலிபீடத்தை ஒரு பக்தர் கட்டுறாரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில தேவனை ருசி பார்த்திருக்கிற ஆயிரம் ஆயிரம் நாமங்களுடைய தேவன். இன்னைக்கு கூட நம்ம துதிக்கும் போது நமக்கு அவரு ஒரு வைத்தியனா, ஒரு ஹீலரா இருக்கலாம், நம்ம வியாதிகளை சுகமாக்குறவரா இருக்கலாம், இல்ல நம்ம தேவைகளை சந்திக்கிற தேவனா இருக்கலாம். அப்படியாப்பட்ட தேவன் நம்ம இந்த நேரத்துல பாடி நம்ம ஆராதிக்கலாங்க. ஹல்லேலூயா. Thank you Jesus. உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவர் எப்பேற்பட்டவரா, எந்த நாமத்துல உங்க வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருக்காருன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு போடுங்க. உங்க சாட்சிகளை கூட எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களை எந்த நாமத்தை சொல்லி ஆண்டவரை கூப்பிட உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ ஹல்லேலூயா. நம்ம துதிக்கலாமா? ஹல்லேலூயா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே. கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே. கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, யெகோவா ரஃபா, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, யெகோவா ரஃபா. எரோய்க்கு அல்லேலூயா. என்னை நீரை கண்டீரையா, ஏக்கமெல்லாம் தீர்த்தீரையா. நான் தாகத்தோடு வந்த போது ஜீவ தண்ணீர் எனக்கு தந்து, தாகம் எல்லாம் தீர்த்தீரையா. எல்லோய்க்கு அல்லேலூயா. என்னை நீரை கண்டீரையா, ஏக்கமெல்லாம் தீர்த்தீரையா. நான் தாகத்தோடு வந்த போது ஜீவ தண்ணீர் எனக்கு தந்து, தாகம் எல்லாம் தீர்த்தீரையா. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, யெகோவா ரஃபா, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, யெகோவா ரஃபா. யெகோவா தேவனுக்கு
கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவே. தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் எதை சொல்லி பாடிடுவே. கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவே. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ராஃபா, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ராஃபா. Hallelujah. Thank you Jesus. Thank you Lord. ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி. இந்த நாளில் கூட உலகமே பாம் சண்டைன்னு சொல்லி குருத்தோலை ஞாயிறுன்னு சொல்லி எல்லாம் அந்த தேங்காவுடைய அந்த இது வச்சு அந்த குருத்தோலையை வச்சு எல்லாருமே வர்ஷிப் பண்ணுறாங்க. நிறைய இடத்துல அது வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக பண்ணுறாங்க. ஆனால் உண்மையாகவே அவங்க தாவீதின் குமாரனுக்கு ஓசனா ஓசனா, அவர் தாவீதின் குமாரன்னு சொல்லி பேர் இருந்தாலும் அவர் நமக்கு தகப்பனா இருக்கிறார். அதுதான் நம்மளுடைய ரியல் ஐடென்டிட்டி. என்னன்னா நம்ம கிறிஸ்துவுடைய பிள்ளைகள், இயேசுவின் பிள்ளைகள். அதுதான் புத்திர சுவிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரா. கிறிஸ்து இயேசு நமக்கு புத்திர சுவிகாரத்தை கொடுத்திருக்கிறாரா. பரிசுத்த ஆவியின் மூலமா நம்ம முத்திரை அச்சாரமாய் நமக்கு முத்திரையிடப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ ஹல்லேலூயா. நமக்கு அந்த அதிகாரத்தை அவர் கொடுத்திருக்கிறார். அழைக்கப்பட்ட நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து நம்ம ஐடென்டிட்டி என்னன்னா நம்ம தெய்வ குமாரர்கள், தெய்வ குமாரத்திகள், சன் ஆஃப் காட், சன் ஆஃப் டாட்டர்ஸ். அதுதான் நம்மளுடைய ரியல் ஐடென்டிட்டி. நம்ம ஒரு டாக்டரா இருக்கலாம், இல்லை ஒரு இன்ஜினியரா இருக்கலாம், ஒரு டீச்சரா இருக்கலாம், நம்ம ஆக்குபேஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் நம்ம ரியல் ஐடென்டிட்டி என்ன தெரியுமா? நம்ம வந்து பரலோக குடிமகன், தேவனுடைய பிள்ளை. அதுதாங்க நமக்கு கொடுக்கப்பட்ட ஐடென்டிட்டி. சரிங்களா? அதை நம்ம யூஸ் பண்ணும்போது அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லா இடத்துலையும் அது செயல்படும், எல்லா தேசத்துலையும் அது செயல்படும். சரிங்களா? ஓகே, இவ்வளோ நேரம் நம்ம ஆண்டவரை துதிச்சோம், ஆராய்ச்சி. இப்போ கூட நம்ம தேவ சேவைக்கு போகலாம். ஹல்லேலூயா. Thank you Jesus. எல்லாம் அப்படியே இருக்கிற இடத்துல கண்களை மூடி நல்ல தகப்பனே, தேங்க்யூ ஜீசஸ். அப்பா, எவ்வளவோ பிரச்சனைகள் மத்தியில், எவ்வளவோ தனிமையின் மத்தியில் ஆண்டவரே நேசிக்க யாருமே இல்லைன்னு நினச்ச நேரத்தில் கர்த்தர் எங்களை ஆண்டவரே உம்முடைய தோளின் மேலே அப்படியே தூக்கி போட்டு ஒரு தாய் தேற்றுவது போல ஆட்சி தேற்றி எங்களை வழி நடத்துனீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. விசேஷமாக ஆண்டவரே இந்த இலங்கையில் நடக்கிற ஆண்டவரே இந்த பிரச்சனைகள், இந்த விலைவாசி உயர்வுகள், அந்த போராட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தரை எடுத்து போட்டு அந்த தேசத்திலையும் சமாதான சந்தோஷத்தை கர்த்தர் கட்டவிழ்த்ததற்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. ஓ தேங்க்யூ ஜீசஸ். ஆண்டவரே எங்கள் தேசத்தின் அதிகாரிகள், தலைவர்கள் எல்லாரையும் நாங்கள் பிளஸ் பண்ணுறோம். இந்த வார்த்தையை கேட்குற ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்குற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் பிளஸ் பண்ணுறோம் ராஜா. எந்த நோக்கத்திற்காக ஆண்டவரே இந்த வார்த்தைகளை கேட்க வைத்திரோ அதனுடைய நோக்கம் பரிபூர்ணமாய் நடக்கட்டும்பா. ஓ பரிபூர்ணமாய் நிறைவேறிட்டும் ராஜா. ஓ ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கும் போது உம்முடைய வல்லமை ஆண்டவரே அவர்களை தொடட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆமென், ஆமென், ஆமென். பிரைஸ் தி லார்ட். கர்த்தர் நல்லவர். விசேஷமாக இந்த குருத்தோலை ஞாயிறு இந்த ஆராதனையில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் குடும்பமாக ஒரு விசை கூட உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி கூட ஆண்டவருடைய வார்த்தை என்னென்னா யோவான் 12ஆம் அதிகாரம் 12-13 இதில் போடப்பட்டிருக்கு. மறுநாளிலே இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். இந்த நாள் நீங்கள் சுவிசேஷத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறாருங்க. ஒரு சுவிசேஷத்தில் ஒலிவ மலைக்கு இருந்து எருசலேமுக்கு வருவாங்க. வரும்போது போய் சீஷரின் கிட்ட சொல்கிறாரு,
அங்கே கழுதையும் கழுதை குட்டியும் கட்டப்பட்டிருக்கும், அதை அவுத்துட்டுவான்னு சொல்கிறாரு. இன்னொரு சுவிசேஷத்துலேயும் அப்படியே தான் சொல்கிறாரு. இந்த 4 சுவிசேஷத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு யூனிக் பாயிண்ட் இருக்கும். அந்த யூனிக் பாயிண்டில் ஒன்று தான் இந்த குருத்தோலை பிடிச்சி ஒரு இடத்துல ட்ரெஸ்ஸை போடுவாங்க, இலைகளை போடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல அந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது இந்த யோவானில் மட்டும் குருத்தோலை பிடிச்சிட்டு எல்லாரும் அவரை வந்து துதிப்பாங்க, பாடுவாங்க, ஓசன்னா ஓசானான்னு சொல்லுவாங்க, தாவீதின் குமாரன்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு தீர்க்கதரிசி வந்துட்டுருக்காரு, இஸ்ரவேலின் தீர்க்கதரிசி வந்துட்டுருக்காருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய காரியங்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் எனக்கு பிடிச்சது, நேற்று இந்த லைவ் போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தோம். குருத்தோலை ஞாயிறு பற்றி என்னப்பா பேசுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், குருத்தோலையை பற்றி ஒரு சில காரியத்தை ஆண்டவர் சொன்னார். அப்போ தான் சரி இந்த லைவ் போடுவோம், பேசுவோம். ஆண்டவர் ஏதாவது நம்ம ஜனங்களுக்கு வெளிப்படுத்துவார், நம்ம கூட பேசுவார், ஜனங்களை பலப்படுத்துவார். நம்ம குடும்பத்தை தான், நம்ம குடும்பத்துக்கு ஆண்டவர் ஒரு புதிய ரெவலேஷனை கொடுப்பாரு அப்படின்ட்டு தான் நாங்கள் இந்த லைவ் போட ஆரம்பித்தோம். அப்போது குருத்தோலைனா என்னப்பா மீனிங் அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கும் போது, குருத்தோலை நீங்கள் எல்லா மரமும் பார்ப்பேன். விசேஷமாக நாங்கள் கிராமத்து சைடு இருந்ததுனால நிறைய தென்னங்கன்று இருக்கும். தென்னங்கன்றில் அந்த குருத்தோலை விடும். ஒவ்வொரு மரம் வளர்ந்துட்டு போகும்போது என்ன ஆகும், அந்த தேங்காய் மரத்தில் அந்த இலைகள் வந்து விரிவாயிட்டே போகும், வளர்ந்துட்டே போகும். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த மரம் வளர்ந்துட்டே போகுது, ஒவ்வொரு இலையாக ஒவ்வொரு இதுவாக விட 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 என்ன ஆகுது, அது உயர்ந்துட்டே போகுது அப்படின்வாங்க. இப்போ நம்ம ஒரு வேப்ப மரமாக இருக்கட்டும், ஒரு மாங்காய் மரமாக இருக்கட்டும், எந்த மரமாக இருந்தாலும் நம்ம சின்ன இதில் விதை போடுறோம், விதை போட்டு அது என்ன சொல்லுது அப்படி இருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக வளருது, குருத்து விடுது. அது வளர வளர என்ன ஆகுது, அந்த குருத்து விட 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 என்ன ஆகுது, வளர்ந்துட்டே போகுதுங்க. அதை போல தான் இந்த குருத்தோலையை பிடிச்சிட்டு ஜனங்க எல்லாம் ஆண்டவரை பாடி துதித்து ஆராதிக்கும் போது என்ன ஆகுது, அவங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த எல்லா காரியம், அது என்னவாக இருக்கலாம், தனிமையாக இருக்கலாம், பிரச்சனை போராட்டமாக இருக்கலாம், இதெல்லாம் மாறி உன் வாழ்க்கையை நான் உயர்த்துவேன், அவர் என் வாழ்க்கையை உயர்த்த வந்த தேவன் அப்படின்றத வெளிப்படு. நிறைய பேர் என்ன சொல்கிறது, அவர் மூலயமா சுகம் பெற்றாங்க, அவர் மூலயமா நல்லா சாப்பிட்டாங்க, நிறைய ஃபுட்டு கிடச்சிச்சு, நல்ல ஆலோசனை கொடுத்தாரு. நிறைய பேர் என்ன சொல்கிறது, ஒதுக்கப்பட்ட ஜனங்களை அவர் தன்னண்டில் சேர்த்துக்கிட்டாரு, நிறைய பேருக்கு விடுதலை கொடுத்தாரு. இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் என்ன சொல்கிறது, ஒரு சகோதரர் சொன்னார், இப்படி மோர் தென் 27 lakhs பீப்புள் அந்த இடத்துல இருந்தாங்களாம். அந்த 27 லட்சம் ஜனங்களுக்கு மேற்பட்ட ஜனங்கள் வந்து ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி துதிச்சுட்டே இருந்தாங்களாம். ஏங்க அவரை துதிக்கணும்? காலையில் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், சரி அவரை ஏன் இவ்வளோ போற்றணும், அவரை ஏன் இவ்வளோ மகிமைப்படுத்தணும்? நிறைய பேர் ட்ரெஸ்ஸை போடுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, ஏன் இவங்க இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு காரியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். கேட்டேன், ஆண்டவருடைய ஒரு ஊழியக்காரர் மூலமாக கேட்டேன். என்னன்னா ஆண்டவர் வந்து எல்லாருமே கனப்படுத்துகிறவராக இருந்தாருங்க. அவர்கிட்ட வர ஒவ்வொரு ஜனங்களையும் அவர் என்ன சொல்கிறது, தன்னண்டே சேர்த்துக்கிறவராக இருந்தார். அநேகருக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு, ரிலேஷன்ஷிப்பை புதுப்பிச்சாரு, அநேகருக்கு விடுதலையை கொடுத்தாரு. இந்த மாதிரி நிறைய காரியங்கள் ஒவ்வொரு ஜனங்களுடைய வாழ்க்கையில் செஞ்சதுனால தான் அவர் வந்தப்போ அவரை மகிமைப்படுத்தினாங்க, அவரை கனப்படுத்தினாங்க. சரிங்களா? இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணுறது, ஒருத்தரை ஹானர் பண்ணுறோன்னு வச்சுங்க, அது கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கட்டும் இல்லை வெளியே இருக்கட்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, யாரும் தப்பாக நினச்சக்கூடாது இந்த வார்த்தைக்காக, சொம்படிக்கிறதுன்னு வாங்க, ஜால்ரா தட்டுறது அப்படி இல்லை. நிறைய பேர் ஹானர் அவங்க உள்ளத்துலேயும் சரி வெளியவும் சரி ஹானர் பண்ணுவாங்க. நிறைய ரொம்ப பிடிச்சவங்கள, எனக்கு ஒரு டீச்சரை ரொம்ப பிடிக்கும், அவங்கள நான் ரொம்ப ஹானர் பண்ணுவேன். ஆனால் அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, இருந்தாலும் அவங்கள ஹானர் பண்ணுவேன். எங்களுக்கு ஒரு நல்ல மென்டார்ஸ் கிடைச்சாங்க, அவங்கள நாங்கள் ஹானர் பண்ணுவோம். எங்கள் பேரண்ட்ஸாக இருக்கட்டும், எங்கள் ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், வயத்தில் மூர்ந்தவங்கள நாங்கள் வந்து என்ன பண்ணுறது, ஹானர் பண்ணுறதுனால, அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுறதுனால, அவங்கள கனப்படுத்துறதுனால
அவங்க எப்பவுமே எங்க மேல என்ன சொல்றது கொஞ்சம் அக்கறை காட்டுவாங்க. நாங்க போற இடத்துல வர இடத்துல நாங்க இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க. ஏன் அவங்க சொல்றாங்க? நாங்க அவங்க மேல முழு அன்பு செலுத்துறதுனால, முழுசா அவங்கள ஹானர் பண்றதுனால அவங்க எங்க மேல என்ன சொல்றது அக்கறை காட்டுறாங்க. அதை போலதான் ஏசு கிறிஸ்து அந்த பவனி வர்றதுக்கு முன்னாடி வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா அவர்கிட்ட வந்த என்ன சொல்றது வியாதிப்பட்டவங்களா இருக்கட்டும், பொல்லாத ஆவி பிடிச்சவங்களா இருக்கட்டும், ஆலோசனை வேணும்னு வந்தவங்களா இருக்கட்டும், விபச்சாரத்தினால பிடிக்கப்பட்ட சகோதரியா இருக்கட்டும், யாருமே நீ வேணாம், நீ போ, நீ எல்லாம் என் கூட வரக்கூடாது, நீ பாவி அப்படின்னு யாருமே சொல்லலைங்க. அவர் எல்லாருமே என்ன சொல்லுது தன்னண்டையில சேர்த்துக்கிட்டாரு. தன்னண்டையில சேர்த்துக்கிட்டதுனால என்ன சொல்லுது அவர் இப்படி வராருப்பா அப்படின்னு சொன்னதுனால ஜனங்க எல்லாருக்கும் என்ன சொல்லுது ஒரு உற்சாகம் வந்துருச்சு. ஒரு எந்தூசியாசம்னு சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே ஒரு பொங்கும். இப்போ நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்ம தேடி வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? வீட்டை க்ளீன் பண்ணுவோம், அதை பண்ணுவோம், அந்த சமையல் பண்ணுவோம், இது நிறைய காரியங்கள் அவங்களுக்கு பிடிச்சது பண்ணுவோம்ல. ஆனால் நம்ம ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுங்களா? அவரை துதிக்கிறதுங்க. அவரை துதிக்கும் போதே இந்த வார்த்தையை சொல்லும் போதே எனக்குள்ள இருந்து ஒரு சந்தோஷத்தின் நதி அப்படி உரண்டு வருதுங்க. அவரை நம்ம துதிக்கும் போதே என்ன சொல்றது நம்ம எல்லாத்தையும் மறந்துடுவோங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை, போராட்டம், கடன், அது இது வியாதி நம்ம எதுல கடந்து வந்திருந்தாலும் ஒரே ஒரு பாட்டை பாடி அப்படியே கண்ணை மூடி ஆண்டவரே அப்படின்னு அவரை துதிக்கும் போது அந்த பிரச்சனை என்ன சொல்றது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனை இருக்கிறதே நம்ம மறந்துடுவோம். அப்படியே அவர் துதிச்சு அந்த பிரச்சனை இருந்துச்சா, அந்த போராட்டம் இருந்துச்சா, அந்த கடன் பாரம் இருந்துச்சா, இந்த வியாதி இருந்துச்சான்னு அதுக்கப்புறம் கேட்குற அளவுக்கு நம்ம வந்துடும். எருசலேம்லேயும் ஜனங்க அப்படி தாங்க பண்ணாங்க. அவரை துதிச்சாங்க, அவரை ஆராதிச்சாங்க, அவரை போற்றுனாங்க. ஒரே இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, நீ அமைதியா இருக்கு சொல்லு, உன் ஜனங்கள்லாம் பாரு ரொம்ப கத்திட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லும் போது நம்மள கூட அப்படிதாங்க. அந்த வசனத்துல சொன்னது போல என்ன ராஜா ராஜா அப்படின்னு கத்துறாங்க, ஓசனா ஓசனா, என்ன ராஜாவா, கழுத மேல ஏறி வந்திருக்கு, நீ ராஜாவா, மாம்ச கண்ணுல பாக்குறாங்க பாருங்க அவரை வந்து. ஸோ ஜனங்கள்லாம் வந்து ஆவிக்குரிய கண்களில் பார்த்தாங்க அவர் எவ்வளோ நன்மை செஞ்சார், இவர் கடவுள், இவர் மேசியா, இவர் தேவகுமார்னு சொல்லி அங்கீகரிச்சாங்க. அவங்க மேல இருக்கிற அன்புனால அவங்க அதெல்லாம் செஞ்சாங்க. குருத்தலை எடுத்து இது பண்றாங்க, விஷ் பண்றாங்க, வஸ்திரங்களை போட்டு அவரை வரவேற்கிறாங்க அன்போட. அது மற்றவங்களுக்கு எப்படி கேட்குதான்? சத்தம்ப்பா கூட சட்டம் போட்டிருக்காங்க இங்க கர்நாடகால. சர்ச்சில் எல்லாம் சவுண்ட் பாக்ஸ் வைக்கக்கூடாது அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க நிறைய இடத்துல. அந்த மஸ்ஜிதுலலாம் வந்து முல்லா கூவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆராதனை அவங்களுக்கு எப்படி இருக்கான்? சத்தமா இருக்கா, டிஸ்டர்பன்ஸா இருக்கா? ஏன்னா அதோட வேல்யூ அவங்களுக்கு தெரியல. அவ்வளவுதான், அமைதியா இரு அப்படின்றாங்க. ஆனா என்ன நடக்க போகுது? இன்னும் அது அதிகம் தான் ஆக போகுது. எங்கெல்லாம் பொடுக்கிறாங்களோ அங்கெல்லாம் அதிகம் தான் ஆச்சு. நம்ம பார்த்துருக்கிறோம். அந்த குருடன் கூட பாருங்க, பிறவி குருடன் உட்கார்ந்து இருக்கும்போது கேள்விப்படுறான், என்ன இங்க கூட்டம், யாரு போறாங்க, சத்தமா இருக்கு, இவ்வளவு நாள் இந்த ரோடு அமைதியா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டெய்லி கண்ணு தான் தெரியுது இல்லை, நான் காது கேட்குது இல்லை, டெய்லி இந்த ரோட்ல என்ன நடக்குது அவரால் கேட்டு உணர முடியும். அதனால அந்த கண்ணில் பார்வை இல்லாதவங்களுக்கு வந்து சென்சஸ் பவர் ஜாஸ்தியா. அப்படின்னா ஸ்மெல் பண்ணி ஒரு தொட்டு ஒரு பொருளை வந்து கரெக்டாக சொல்லிடுவாங்களாம். அது நம்மளை காட்டிலும் அவங்களுக்கு அதிகமாக. ஸோ தெரியுது, ஏதோ யாரும் வராங்கப்பா, வந்திருக்காங்க, இன்னும் நடக்குது, என்ன சுற்றி என்ன நடக்குது, ஒருத்தரை பிடிச்சி இழுத்து என்ன நடக்குது, இங்கே யார் வந்திருக்காங்க, இவ்வளோ கூட்டமாக இருக்கே. அப்போ அப்படி சொல்லும்போது இல்லை, இந்த மாதிரி ஏசப்பா வந்திருக்காரு, ஜீசஸ் வந்திருக்காரு அப்படின்னு வந்து ஐயோ இதான்ப்பா சான்ஸ், விட்டா எனக்கு வேற வாய்ப்பே இல்லை, ஏன்னா அங்கே கொண்டு போகிறவங்களே இல்லை, அவர் இப்போ வந்திருக்காரு, இது விடக்கூடாதுன்னு சொல்லி என்ன சொல்றாரு, தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் சொல்லி எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கோ அவ்வளோ ஸ்ட்ரென்த்தையும் போட்டார். முழு பலத்தோட கூப்பிடுறாரு பாருங்க. அவ்வளோ திரளான கூட்டத்திலையும் அவருடைய வாய்ஸ் தனியா கேட்டு. நம்ம என்ன சொல்றோம், சத்தம் கேட்கல, உன்னுடைய வாய்ஸ் கேட்கல, இவ்வளோ கூட்டமா இருக்கு கேட்கலன்னா, உண்மையா உள்ளத்துல இருந்து கூப்பிடுறவங்களுடைய சத்தம் தேவனுக்கு கேட்குங்க. எவ்வளோ 1000 கூட்டம் இருந்தாலும் சரி, உள்ளத்துல இருந்து நம்ம கூப்பிடும் போது தேவனுக்கு அது கேட்கும். அவரு நிற்பாரு, திரும்பி வருவாரு, பதில் கொடுப்பாரு. இதாங்க உண்மை. நம்ம கூப்பிடுற சும்மா எல்லாம் கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறோம், அப்படி இல்லை, உள்ளத்துல இருந்து உண்மையா ஃபுல்லா
அந்த மாதிரி கூப்பிடும் போது தாவீது குமாரனை இறங்கும்னு சொல்லி அவர் கூப்பிடும் போது பக்கத்துல இருக்கிறவங்கலாம் அவரை வந்து அமைதியார் அமைதியார் ஏன் சத்தம் போடுறாரு, அமைதியா அடங்குன்னு சொல்லும் போது இன்னும் அதிகமாக. ஸோ என்ன நடந்துச்சு, அவருக்கு கண் பார்வை கிடைச்சிச்சு. சரிங்களா, இன்னைக்கு நாங்கள் உங்களை சத்தமாக கூப்பிடுங்கன்னு சொல்லலை, ஆனால் நம்ம மத்தியத்தில் ஆண்டவர் இருக்காரு. சரிங்களா, உங்களோட என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவர் இன்னைக்கு எல்லாத்தையும் கிளியர் ஆக்கிட்டாரு. அவர்கிட்ட நீங்க போட்டுட்டீங்க, அவர்கிட்ட சொல்லிட்டீங்க, எல்லாத்தையும் அவர் சால்வ் பண்ணதாங்க வந்திருக்கிறாரு. சரிங்களா, ஸோ அது மட்டும் இல்லாம என்ன சொல்றது, பிரதர் சொன்னார், இப்போ ஒருத்தரை வந்து நம்ம ஹானர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த காரியங்கள், அந்த குட்னஸ், அந்த அனாயிண்டிங், அந்த உங்களுக்குள்ளே இருக்கிற டேலண்ட் நமக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வரவங்க. இது உலகத்தார் கூட பிலீவ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஏசப்பா வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஹானர் பண்ணணும், அவரை வர்ஷிப் பண்ணணும், உள்ளத்தை ஆழத்துலேருந்து அவரை வந்து நம்ம துதிக்கணும், ஆராதிக்கணும், அவரை நேசிக்கணும், அவங்க எல்லாத்துக்காட்டும் நேசிக்கணும், அவரை அன்புக்கு செலுத்தணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரை ஹானர் பண்ணும்போது நமக்கு வந்து அவருக்குள்ளே இருக்கிற அந்த ஆவிக்குரிய தாளந்து சரி, கனிகளும் சரி, வரங்களும் சரி நமக்குள்ள செயல்படும். எப்படி சிஸ்டர் ஹானர் பண்ணா, நான் உங்களுக்கு விட்னஸ் காமிக்கிட்டேன்னா, ஸோ இருக்கு. நான் வந்து இப்போ உலக பிரகாரமான ஒரு விட்னஸ் நான் சொல்றேன், இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மகாபாரதத்துலேருந்து நான் ஒன்று சொல்கிறேங்க. ஏன்னா கிறிஸ்டியன் ஆகிட்டு நீங்கள் மகாபாரதத்தை காலையில் போதிக்கிறீங்க இல்லைங்க, இது எல்லாருடைய கண்கள் திறக்கிறதுக்காக நான் இந்த ஒரு காரியத்தை சொல்கிறேன். மகாபாரதத்தில் வந்து ஏகலவ்யான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாங்க. ஸோ அவர் வந்து அவருக்கு வில் வித்யை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் அவருக்கு குரு இல்லைங்க, அவருக்கு வந்து டீச் பண்ணுறவங்க யாருமே இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் துரோணாச்சாரியான்னு சொல்லி அவர் ராஜகுருக்கள், ராஜகுமாரருக்கு மட்டுமே அந்த வில் வித்யை கற்றுக் கொடுக்க அவருக்கு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. வேற யாருக்குமே அவர் கற்றுக் கொடுக்கக்கூடாது. இவர் என்ன பண்றாரு ஏகலவ்யானா, இது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாம இருக்கும். இவர் என்ன பண்றாருன்னா, அந்த துரோணாச்சாரியர் எப்படி இருக்கிறாரோ அவருடைய சிலையை அப்படியே செய்யறாருங்க. அப்படியே செஞ்சு அழகா அதுக்கு பூ போட்டு வணங்கி கும்பிட்டுட்டு அந்த வில்ல அவர்கிட்ட வச்சு அவரை நினைச்சு கும்பிட்டு அதை வந்து அவர் ட்ரை பண்றாரு. அவர் கத்துக்கிறாருங்க. ஏன்னா அவர் வந்து ஹானர் பண்றாரு அந்த இடத்துல. அவருடைய சிலையை உருவாக்கி அவரை போய் நேரடியாக கேட்க முடியாது, அவர் கற்றுக் கொடுக்க மாட்டார், தெரியும். நான் அவர் ஏகலவ்யா வந்து கொஞ்சம் தாழ்ந்தமான இதில் ராஜ வம்சத்தில் பிறக்கல, நார்மலாக இருக்கிற குடும்பத்தில் பிறந்தவர். அதனால இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த உருவத்தை பண்ணி டெய்லி அந்த உருவத்துக்கிட்ட அந்த வில்லை வச்சுட்டு அவரை கும்பிட்டு பக்தியோடு அவரை ஹானர் பண்ணிட்டு அதை வந்து பண்ணும்போது அவர் அவ்வளோ அழகாக வில் வித்யா அவருக்கு வந்துச்சுங்க. இந்த தாளந்தி துரோணாச்சாரியருக்கு என்ன இருந்துச்சோ அதே தாளந்தி ஒரு மேலே வந்துச்சு. அவ்வளோ அழகா வில்லு விடுறாரு. இதை பார்த்த அந்த ராஜ குலத்தில் இருக்க அந்த பிள்ளைங்கள்லாம் ராஜ குமாரர்களை என்ன பண்றாங்கன்னா, நீ எங்களுக்கு துரோகம் பண்ணிட்ட, அவனுக்கு நல்லா கத்து கொடுத்துருக்கு, அவன் ராஜ பிள்ளை இல்ல, அவன் நார்மலான ஒரு மனுஷனுக்கு நல்லா கத்து கொடுத்துருக்குன்னு இவரு மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி இவருக்கு சிக்ஷை பண்றதுக்கு இருக்கும்போது கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவரு அப்போ ஏகலவ்யா சொல்றாரு, இல்ல எனக்கு கத்துக்கணும்னு ஆசை, ஆனா நான் ராஜகுலத்துல வந்து பிறக்காதனால நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி மூர்த்தி செஞ்சு நான் வந்து அவரை வணங்கி அவரை ஹானர் பண்ணதுனால நான் வந்து இதை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு எனக்கு வந்துச்சுன்னு சொல்கிறார். அப்போது ஒரு தந்திரமாக ஒரு காரியத்தை பண்ணுறாங்க. இது வந்து துரோணாச்சாரியர் குருக்கள் பண்ணல, ஆனால் அந்த ராஜபுத்திரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து அவருடைய கட்டவரில் அப்போ கற்றுக்கணும்னா தட்சணை கொடுக்கணும் இல்லை, குருவுக்கு ஏதாச்சும் நம்ம கொடுக்கணும் இல்லை, அவங்களுக்கு நம்ம அப்படியே கற்றுக்கூடாது இல்லை, அதனால் அவருடைய கட்டை விரலை கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அவரை இதுக்கப்புறம் வில்வித்தை அவர் விடவே கூடாது, அதை செய்யக்கூடாதுன்னு ஒரு பொறாமையில் இதை கேட்டு வாங்குறாங்க. இது உலக பிரகாரமான காரியம். சரிங்களா, ஏன்னா நாங்கள் ஹிந்துலேருந்து பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனால நான் சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். இதே நாங்கள் பைபிளில் நம்ம பார்க்குறோம். எலிஷா, இந்த எலியா எங்கே போனாலும் எலிஷா என்ன பண்ணுறாரு, பின்னாடியே இருக்கிறாருங்க. ஒரு செகண்ட் கூட அவரை விட்டு விலகுறதே இல்லை. அப்புறம் கடைசியில் கேட்கும் போது அவர் சொல்கிறாரு, உனக்கு என்னதான்ப்பா வேணும், என் பின்னாடியே இருக்கிற, என் கூடவே இருக்கிற, எங்கே போனாலும் வர, ஒரு நிமிஷம் கூட அவரை விட்டு விலகலைங்க.
ஸோ அது வந்து அவரை ஹானர் பண்ணுறாரு, அவர் கூட இருக்கிறாரு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எலியாவை எடுத்துக்கொள்ளப்படும் போது 2 மடங்கான அபிஷேகம் எலிஷா மேலே ஊற்றப்படுச்சு. எலியா முடிவில் என்ன செஞ்சாரோ எலிஷா துவக்கத்திலே அதை செஞ்சார். அவருடைய ஊழியத்தை ஸ்டார்டிங்லேயே பவர்ஃபுல் மினிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணாருங்க. அற்புத அடியாளத்தோட ஸ்டார்ட் பண்ணாரு மினிஸ்ட்ரி. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஒரு எந்த இடத்துக்கு போனாலும் சரி, யாரையும் நம்ம நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கவங்க எல்லாரும் ஜீசஸ் ஆகிட முடியாது. எல்லாருமே கடவுளுக்கு கிடையாது. எல்லா மனுஷர்களும் மாமிச தான். அவங்களுக்குள்ள 10 பாசிட்டிவ் இருந்தால் ஒரு நெகட்டிவாச்சும் இருக்கும். இருந்தால் தான் அங்கே மனுஷன், இல்லைன்னா கடவுள். ஸோ நம்ம அந்த நெகட்டிவ் திங்ஸை பார்க்கவே கூடாது. அதை விட்டுட்டு அவங்களுக்குள்ள 10 பாசிட்டிவ் இருக்கு பாருங்க, அதை மட்டும் நம்ம பார்த்து நம்ம ஹானர் பண்ணும்போது, அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணும்போது, நம்ம உள்ளத்துல ஹானர் பண்றதுனாக்கா நீ போயிட்டு தலைமையில கிரீட்டை போட்டு இது மாலை போட்டு இது பண்ணு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா இருதயத்துல எந்த ஒரு மூலையிலையும் அவங்கள பத்தி கசப்பா பேசிடக்கூடாது, கசப்பு வச்சுக்க கூடாது, அவங்கள டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, அவங்கள வந்து மரியாதை குறைவா பேசக்கூடாது. முன்னாடி ஐயான்னு பேசிட்டு பின்னாடி அவனா அப்படின்னு பேசவே கூடாது. அப்போ அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு நல்ல குவாலிட்டிஸ், டேலண்ட் ஆகட்டும், கிஃப்ட் ஆகட்டும், அது எதுவுமே நமக்குள்ள வரவே வராது. செத்தால வராதுங்க. நம்ம எதை வாஞ்சிக்கிறோமோ அதுதாங்க வரும், நம்ம எதை விருப்பப்படுறோமோ அதுதான் வரும். ஸோ ஏசப்பாவை வந்து இந்த குருத்தோலை ஞாயிறு அன்னைக்கு நிறைய பேர் ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா ஒரு கூட்டம் என்ன சொன்னாங்க, சத்தமா இருக்கு, ஸ்டாப் பண்ண சொல்லு, அவங்கள அமைதியா இருக்க சொல்லுன்னு ஆண்டவர்கிட்டே சொல்றாரு. சரிங்களா? ஸோ அதனால இருக்க தான் செய்யும். ஸோ நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி ஏற்றுக்கொள்ளும் போது, ஹானர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன இருக்கோ அது நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ என்னுடைய ஒரு சொந்த அனுபவம் நான் சொல்கிறேன். என் பிரதர் சொன்னார் டீச்சர் பிடிக்கும். எனக்கும் ஒரு டீச்சரை ரொம்ப பிடிக்கும்னா ரொம்ப பிடிக்கும். சின்ன ஒரு 4th 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து அந்த டீச்சர் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கோசரம் நான் ரோஸ் கொண்டு போவேன். டெய்லி செடியில் பிச்சு கொண்டு போய் நான் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு அப்புறம் தான் கிளாஸில் உட்காருவேன். அவங்கள எனக்கு ரொம்ப இப்போ கூட எனக்கு ரொம்ப, அவங்க எங்கே இருக்காங்க எனக்கு தெரியலங்க, உலகத்தில் இருக்காங்களா இல்லையா, இறந்துட்டாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்க பேர் தெரியும், அவங்க மேலே இருக்கிற மரியாதை அப்படியே மனசில் இருக்குது, அவங்க மேலே இருக்கிற அன்பு இன்னும் பச்சை பசையாக இருக்குது. இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, 5ஆம் கிளாஸ் எங்கே இப்போ இங்கே பச்சை பசையாக இருக்குது. அவங்க மேலே இருக்கிற அன்பு இருக்குது தெரியுங்களா. இப்போ அவங்கள நினச்சா கூட அவங்க மேலே எனக்கு அன்பு இருக்குது. நான் அவங்களை இப்போ கூட ப்ளஸ் பண்ணுறேன். ஸோ அது அப்படி பண்ணதுனால என்ன ஆச்சுன்னா, அந்த டீச்சருக்குள்ளே இருந்த அந்த ஜென்ரல் நாலேஜ்ன்றது எனக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக ஆப்ரேட் ஆச்சு, எனக்குள்ளே வந்துச்சு. நான் அப்புறமா ஹை ஸ்கூல் போகிறேன், எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க இல்லை, அவங்க நம்ம வந்து ப்ரைமரி ஸ்கூலில் இருந்தாங்க டீச்சர். ஹை ஸ்கூலுக்கு நான் போகிறேன், எனக்கு கரெக்டாக டக்குன்னு கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்ல என்னால் முடியுது. எப்படி எனக்கு இந்த டேலண்ட் வந்துச்சு, எப்படி எனக்கு, நான் டியூஷனுக்கும் போகல, எக்ஸ்ட்ரா ஜென்ரல் நாலேஜ்க்கு எந்த படிப்பும் புக்கும் படிக்கலை, ஆனால் எனக்கு எப்படி இது வருது, டக்குன்னு என்னால் எப்படி பதில் சொல்ல முடியுதுன்னு நான் யோசிக்கிறேன். ஓ, எனக்கு அப்புறம் ஆண்டவருக்குள்ளே வந்த பிறகு இப்போ எனக்கு தெரியுது, அப்போ எனக்கு அந்த ஞானம் எப்படி வந்துச்சு, ஆண்டவர் கொடுத்தாரு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் நம்ம ஒருத்தரை ரெஸ்பெக்ட் பண்ணும்போது அது நமக்குள்ளே ஆப்ரேட் ஆகிருக்கு அன்றைக்கே. ஸோ அதனால இது யாருக்கு ஆண்டவர் பேசுறது தெரியல. பட் இந்த குருத்தோலை ஞாயிறு அன்னைக்கு உங்கள் வாழ்க்கை பச்சை பசுன்னு செழிப்பாக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், அபண்டன்ஸ் பிளஸ்ஸிங்ஸை, நிறைவான ஆசீர்வாதத்தை நம்ம பேசுகிறோங்க. நம்ம பார்த்தோம்ல ஃபஸ்ட்டு ஆண்டவர் அந்த கழுதை குட்டி மேலே வந்தார் அப்படின்ட்டு. இது ஒரு தீர்க்கதரிசி சொல்கிறாரு, கழுதை குட்டி மேலே தான் உன்னுடைய மேசியா வருவார் அப்படின்னு முன்னாடி தீர்க்க தரிசன புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணுவாங்க, கழுதை குட்டி மேலே அவர் வருவார். எல்லாரும் சொல்லுவாங்க இவர் தீர்க்கதரிசின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் தாவீதின் குமாரனே உமக்கு ஓசன்னா. அப்போது தாவீதினுடைய ஜென்ரேஷனில் தான் நம்மளை காப்பாற்றுற மேசியா வரப்போகிறாருன்னு ஆல்ரெடி என்ன சொல்கிறது தீர்க்கதரிசிகள் சொல்லிட்டு போயிட்டாங்க. இவங்களே அறியாமல், இவங்களுக்கே தெரியாமல் என்ன சொல்கிறாங்க, தாவீதின் குமாரனாகிய ஓசன்னா. அப்போது என்ன அவங்க கன்ஃபஸ் பண்ணுறாங்க, இவர் தாயா எங்கள் மேசியா, இவர் தாயா எங்களை காப்பாற்ற வந்தவர், இவர் தாயா எங்கள் ரட்சகர் அப்படின்னு கன்ஃபஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் துணியை கீழே போட்டிருப்பாங்க. அது எதுக்குன்னா, இப்போ நம்ம அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்கன்னா
ரெட் கார்பெட் வரவேற்பு. நிறைய இடத்துல எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்க அரசியல் தலைவி, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா, அவங்க வந்து நிறைய இடத்துக்கு போவாங்க. நிறைய வீடியோஸ் அவங்க பார்த்துருக்கேன். அவங்க போகிற இடத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ரெட் கார்பெட் போட்டு அவங்கள வரவேற்பாங்க. ரெட் கார்பெட்னாவே அது வேற லெவல் ஆனருங்க, சரிங்களா? அதை போல தான் அந்த காலத்தில் ரெட் கார்பெட் இல்லை. அதனால ஆண்டவருக்கு என்ன சொல்லுது, அந்த தன்னுடைய துணிகளை தன்னுடைய வஸ்திரங்களை போட்டு ஆண்டவரை ஆனர் பண்ணாங்க, ஆண்டவரை கனப்படுத்தினாங்க. இன்னைக்கு இந்த குருத்தோலை ஞாயிறு அன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுப்போங்க. ஆண்டவரை கனப்படுத்தி அவர்கிட்ட இருக்கிறத அப்படியே நம்ம எடுத்துக்க போகிறோம். ஏன்னா அவர் நமக்குள்ளே வந்துட்டார். நமக்குள்ளே வந்ததுனால நம்ம அவர் செஞ்சதையும் வாக்கு அவர் சொல்லிட்டு போயிட்டாருங்க, நான் செஞ்சது செய்வேன், நான் செய்யாதது நீ செய்வேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போது நமக்குள்ளே அவர் இருக்கிறதுனால நம்ம வேறு லெவலில் என்ன சொல்கிறது, மிராக்கிள்ஸு வேறு லெவலில் எல்லாத்தையும் பண்ண போகிறோம். அது வேறு விஷயங்க. உலகத்தரமான நம்முடைய தந்தை தாய், நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம டீச்சர்ஸ், நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, நம்ம கொலீக்ஸ் எல்லாரையும் நம்ம ஹானர் பண்ணுறவங்களா இருப்போம். அப்படி ஒரு டிசிஷன் எடுக்கலாமா? அவங்க நமக்கு எதுவுமே பண்ணலனாலும் பரவாயில்லைங்க, அவங்கள ஹானர் பண்ணி விடுவோம். பிளஸ் பண்ணி ஹானர் பண்ணுங்க, அவ்வளோதான். ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, பிளஸ் பண்ணுங்க, ஹானர் பண்ணுங்க. அவங்கள பிளஸ் பண்ணுறேன்னு சொல்லுங்க மனசார, சரிங்களா? ஸோ இந்த காரியங்களை நம்ம பண்ணும்போது கர்த்தர் வந்து நம்ம வாழ்க்கையில் செயல்படுவாங்க. ஆனால் நீங்கள் இன்னொரு வார்த்தை கேட்கலாம், என்ன சிஸ்டர், ஆல்ரெடி நமக்கு கிவன் இல்லை, ஆல்ரெடி கொடுத்துருக்காரு ஆண்டவர், எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. ஆவிக்குரிய தலன் அஃப்கோர்ஸ் கொடுத்துருக்காரு. எஃபிஷியன்ஸ் சாப்டரில் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஆவிக்குரிய சகல விதமான ஆசீர்வாதங்களும் வரங்களும் தாளங்களும் கிறிஸ்து இயேசுக்குள்ளே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, ஆல்ரெடி கிவன். ஆனால் கொடுத்துட்ருக்காரு, ஏன் இன்னும் ஆப்ரேட் ஆகலை? ஏன் ஆப்ரேட் ஆகல சொல்லுங்க. ஸோ நம்ம அதை வந்து பிலீவ் பண்ணல ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம ஒரு சில இடத்துல ரெஸ்பெக்ட் பண்ணல, ஆனர் பண்ணல, சரிங்களா? அப்பா தான், கடவுள் தான், மேசியா தான், ரட்சகர் தான். ஆனால் எந்த இடத்துல அப்பாவுடைய மார்புல சாயணும், எந்த இடத்துல அப்பாவுக்கு முழங்கால் படி, எந்த இடத்துல அப்பாவை ரெஸ்பெக்ட் பண்ணணும், எல்லா இடத்துலையும் நம்ம எல்லாம் ஒரே மாதிரி இருக்க முடியாது, சரிங்களா? ஸோ நம்ம ஒரு சபை கூடி போகிற இடத்துல நம்ம அவரை ஹானர் பண்ணுறோம், அவரை வர்ஷிப் பண்ணுறோம், ஆராதிக்கிறோம். ஸோ தனி ஜெபத்தில் நம்மளுடைய புலம்பல் எல்லாம் சொல்கிறோம். ஒரு இப்படி சண்டை போடுறதா இருந்தாலும் தனி ஜெபத்தில் தான், பர்சனல் ப்ரேயரில் உட்காந்து, ஆண்டவரே நீங்கள் எது செய்யலை, எனக்கு அது செய்யலை, ஏன் செய்ய மாட்டீங்க, நானும் போடுறேன் என்ன சண்டை, சரிங்களா? அது நம்மளுக்கு உரிமைங்க, அப்பா கிட்ட நம்ம கேட்கும். ஸோ அந்த மாதிரி நான் சொல்ல வரேன், ஓகேங்களா? தேங்க்யூ ஜீசஸ். இந்த குருத்தோலை ஞாயிறு இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும், சரிங்களா, எதர்ச்சியாக பார்த்துருந்தாலும் சரி, ஒவ்வொருவருக்கும் அந்த குருத்தோலை எப்படி ஆகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ள இருந்து வளரும் போது நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்போம். நம்மளை அநேகருக்கு ஆசீர்வாதமா ஆண்டவர் வைப்பாரு. எல்லாம் நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கலாமா, ஒரு தீர்மானத்தை எடுக்கலாமா? நீங்க எப்படி அநேகரை ஹானர் பண்ணீங்களோ, நீங்க எப்படி அநேகரை கனப்படுத்தினீங்களோ, நீங்க எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணீங்களோ, நீங்க எப்படி எல்லாரையும் உயர்த்தினீங்களோ, உங்க மண்டையில சேர்த்து கொண்டீங்களோ, அதை போல நாங்களும் ஆண்டவரே எல்லாரையும் சேர்த்துக்கொள்கிறோம், எல்லாரையும் மன்னிக்கிறோம், எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறோம், எல்லாருக்குள்ளேயும் நாங்கள் ஆசீர்வாதத்தை பேசுகிறோம் அப்படின்னு ஒரு தீர்மானமே எடுப்போமா? தேங்க்யூ ஜீசஸ், தேங்க்யூ லார்ட். அப்பா, இந்த வார்த்தையை கேட்டுட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் அளவில்லாத ஆசீர்வாதத்தை அவங்க ஆண்டவரே அநேகருக்கு நிழல் தருகிற ஆண்டவரே ஒரு குடையாக, நிழல் தருகிற மரமாக, ஆலமரம் போல படர்ந்து விரிந்து இருக்கட்டும் ராஜா. தெய்வ பிரசன்னத்துக்குள்ள இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் அப்பா மூடுகிறோம், உங்களுடைய சட்டைக்குள்ள மறைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். சங்கீதத்தில் சொன்னது போல ஆண்டவரே உங்களுடைய சட்டைக்குள்ள உங்களுடைய நிழலை நீங்க வைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஒருவேளை வியாதி பலவீனத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுட்டுங்கன்னா கர்த்தருடைய வல்லமை இப்பொழுதே கடந்து போய் ஆண்டவரே பரிபூர்ண சுகத்தை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாம் கர்ப்ப தடைகளை எடுத்து போட்டதற்காக நன்றி. மருத்துவ ரிப்போர்ட்டை நீங்க கேன்சல் பண்ண
மாற்றினதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ ரீக்கிம் ராக்கா ஷேக்க லூஹுரி யான்டா ரதனாந்தா ரதனா எல்லா கர்ப்ப தடைகளை உடைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஓ ஹalleluya ராப்லு ஷிதா க்லாஹா தீது ரூதனந்தரதனா ரீக்கி ப்ரூலா ஷீமா கிராக்லோ தேரா ஷீபா ரூதனந்தரதனா அநேகருக்கு ஆண்டவரே எங்களை கொடுக்கிறவர்களாக ஆசீர்வாதங்கள் அள்ளி கொடுக்கிறவர்களாக விதைக்கிறவர்களாக மாற்றினதற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless youங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். விசேஷமா இது அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஜெப விண்ணப்பங்கள் ஏதாவது இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. டிஸ்கிரிப்ஷன்ல எங்க நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. God bless you.